பேக். இன்னைக்கு வந்து ரிப்பப்ளிக் டே 26 ஜனவரி 2021. ஹாப்பி ரிப்பப்ளிக் டே எல்லாருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு கழுத்து எல்லாமே பவுடராக ஒயிட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு நான் பவுடர் அடிப்பேன். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்சிச்சு. பிரெட் ஆம்லெட் எங்களுக்கு பிடிச்சது ஸ்ட்ரீட்ஸ் இந்த ரோடு ஸ்டைல் பிரெட் ஆம்லெட். ஸோ மத்தியானம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப லேட்டாக தான் சாப்பிட்டோம். அப்புறம் ஹெவியாகவும் இருக்குது. அதனால் மத்தியானம் லஞ்ச் சமைக்காமல் தோசை மாவு அப்படியே இருக்குது செலவாகாமல். ஸோ அதனால் இட்லியோ தோசையோ சட்னியோ ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு நமக்கு லஞ்ச் வேலை முடிஞ்சிடும். ஸோ பெருசாக சமையல் இல்லை. நைட்டுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சமையல் ஏதாவது பண்ணலான்னு இருக்கும், பார்ப்போம். ஸோ விஹான் பாருங்கள், கொஞ்சம் அமேசானில் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். சிம்பிள் ப்ராடக்ட் தான். அதில் ஒன்று இது. ஸோ பழசு வந்து எடுத்து பாருங்கள், அதை சைடில் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதுதான் பார்க்குறேன். ஸோ நம்ம பெரிய பாத்திரம் ஏதாவது கழுவோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் இடிக்கிற சான்ஸ் இருக்குது. பட் நல்லா இருக்குது. இது வந்து 150 ரூபாவும் 199 ஏதோ. நைஸ். இது வந்து நம்ம 2 அட்டாச்மெண்ட் இருக்குது. அப்படி பண்ணால் ஆமாம் அப்படி வந்துடும் தண்ணி, அப்படி பண்ணால் அப்படி வந்துடும். ஸோ சுட சுட டீ ரெடி ஆகிட்டு இருக்கு. அருமையான டீ. அம்மா ப்ளீஸ் ஸ்டாப் டிஸ்கிரைபிங் லைக் தட். பாருங்க, அருமையான பைப்பிங் ஸ்டீமிங் ஹாட் டீ சாய். அந்த டீ ஸ்மெல்லே ஒரு கிக்கு கொடுக்கும் பாருங்க. அது ஒரு ஏலக்காய் போட்டால் ஒரு மாதிரி ஸ்மெல்லு, இஞ்சி போட்டால் ஒரு மாதிரி ஸ்மெல்லு, எதுவுமே போடலன்னா அது ஒரு தனி அருமையான ஸ்மெல். இவன் எதுக்கு இப்படி டெம்ப்ட் ஆனா போடாடி. ஸோ மத்தியானம் லஞ்சுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிட்டு இருக்கேன். ஸோ தேங்காய் போட்டாச்சு, ரெட் கலரில் பச்சை மிளகா சேர்த்தாச்சு, கொஞ்சம் பொட்டு கடலை, இப்போ வந்து ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் உப்பு, லைட்டாக புளி, அப்புறம் ஒரு டச்சு வெல்லம். இல்லை சின்ன வெங்காயம் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிப்போம். சரி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப சிம்பிள் தேங்காய் சட்னி. நீங்கள் அரைக்கும் போது புதினா தழை இருந்தால் 2 சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி இருந்தால் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் கொடுக்கும். ரொம்பவே ஃபாஸ்ட்டாக குயிக்காக நம்ம தேங்காய் சட்னி ரெடி. பொட்டு கடலைக்கு பதிலாக நீங்கள் வந்து வேர்க்கடலை கூட வறுத்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி புளி வந்து ஆப்ஷனல் தான். சில டைமில் நான் புளி சேர்த்துக்கவே மாட்டேன். ஸோ அதை சேர்த்துக்காமல் செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். சரி, நம்ம கோகோனட் சட்னி அழகாக ரெடி ஆகி போச்சு. தாளிக்கணும். பிரீத்தி ஜியான் மிக்சர் கிரைண்டர். ஒவ்வொரு வாட்டி நான் வீடியோவில் எது காட்டும் போது சில காமன் கொஸ்டின்ஸ் ரெகுலராக வந்துட்டே இருக்குது புல்லட் பாயிண்ட்ஸில். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவில் நான் ஆன்சர் பண்ணலான்னு பார்ப்பேன். பட்டு மறந்துடுவேன், இல்லை அதாவது இல்லை அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலான்னு விட்டுருவேன். என்னன்னா பிரீத்தி ஜோடியாக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? நிறைய பேர் நான் வந்து மிக்சி வாங்கணும்னு இருக்கேன், பட் கன்ஃபியூஷனாக இருக்குது எது அப்படின்னு கேட்பீங்க. டிஃப்ரென்ஸ் என்ன, எது பெட்டர், எது பெஸ்ட் அப்படின்னு. ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் எப்படி இத்தனால நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா, ஃபர்ஸ்ட் மாதிரியே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்கா, ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா, எப்படி என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அப்புறம் இன்னும் சில கொஸ்டின்ஸ் அதை நான் அப்புறம் சொல்கிறேன். மெயின் வந்து பிரீத்தி ஜோடியாக், பிரீத்தி ஜியான் ரெண்டுமே சூப்பர் பெஸ்ட் பிராண்ட். நான் இந்த மிக்சி வாங்கி 2.5 இயர்ஸ் கிட்டத்தட்ட 2.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது. டே 1 மாதிரியே இருக்குது. ஃபர்ஸ்ட் டே எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துச்சோ இன்றைக்கி வரைக்கும் அப்படியே தான் வந்திருக்கு. அப்படியே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்கு. எந்த விதமான ரிப்பேர் சர்வீஸிங்க்கு நான் அனுப்புனதில்லை. எந்த விதமான டேமேஜ் இல்லை. உங்களுக்கு லுக் அண்ட் ஃபீல் ப்ராடக்ட் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நான் டெய்லி ரெகுலர் ஆல்மோஸ்ட் நம்ம வீட்டில் டெய்லி நான் இது யூஸ் பண்ணுறேன். அப்படி இருந்தும் ஸ்டர்டியாக செம்மையாக பியூட்டிஃபுல் பவர்ஃபுல் அண்ட் 100% சாட்டிஸ்ஃபைங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்கு. இப்போ டிஃப்ரென்ஸ் என்ன, பிரீத்தி ஜோடியாக்கு பிரீத்தி ஜியானுக்கு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, ஒரே ஒரு ஜூஸர் ஜார். பிரீத்தி ஜோடியாக் அண்ட் ஜியானுக்கு டெக்னிக்கலி எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அதே பிராண்டு, அதே பர்ஃபார்மன்ஸ், அதே வாட்ஸ். இதுவும் 750 வாட்ஸ். பிரீத்தி ஜோடியாக் கூட 750 வாட்ஸ். என்ன டிஃப்ரென்ஸ்னால் அதில் உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ஜூஸர் ஜார் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் எல்லா ஜூஸஸ் நீங்கள் போட்டுக்கலாம், வித் ஃபில்டர் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஜூஸர் தேவை, அடிஷ்னல் ஜார் தேவை அப்படின்னா நீங்கள் பிரீத்தி ஜோடியாக் தாராளமாக வாங்கிக்கலாம். இத்தனைக்கு இப்போ புதுசாக ஒரு பிரீத்தியோட லேட்டஸ்ட் வேர்ஷன் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா 3 ஜார் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ பெரிய ஜாரு, இது வந்து நம்ம சட்னி ஜார், இது வந்து நம்ம ட்ரையாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து வெட் கிரைண்ட் அவ்வளோவா பண்ண முடியாது. ஸோ என்னோடய ஃபேவரட் ஜார் இது பாருங்கள். நல்லா டைட்டாக ஒரு லிட் கொடுத்துருக்காங்க, நல்லா அழகான ஒரு ஹேண்டில். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட நான் இதில் அரைச்சிக்கிறேன். அப்புறம் வந்து ரசம் பொடி, அந்த மாதிரி ஏதாவது டக்குன்னு கரம் மசாலா வேணும் அந்த மாதிரி. இது வந்து பெரிய ஜார். இதில் இட்லி மாவு, தோசை மாவு, வடை மாவு இதெல்லாம் நான் அரைச்சிப்பேன். அது இல்லாமல் இதில் இன்னொரு காமன் கொஸ்டின் நான் சொன்னேன் இல்லைங்களா,
இது வெட் கிரைண்டர், இதில் ட்ரை கிரைண்ட் பண்ண முடியுமா, நான் வந்து சில்லி பவுடர் அரைக்க முடியுமா அப்படியெல்லாம் கேட்டிருக்கீங்க. தாராளமாக அரைக்க முடியும். நான் நம்ம சேனலில் நான் பருப்பு பொடி எப்படி பண்ணுறேன்னு போடும்போது இதில் தான் நான் அரைச்சிருக்கேன். அழகாக சூப்பராக அரைக்கலாம். ட்ரை கிரைண்ட் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ எல்லா விதமான பவுடர்ஸ் நீங்கள் இதில் ரெடி பண்ணிக்கலாம். இது நம்ம காமன் ஜார் இது. ஸோ எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ஸ்டர்டி, நல்ல குவாலிட்டியான ஹை குவாலிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஸோ ஜாடியாக்குக்கும் இதுக்கும் ஒரே டிஃப்ரென்ஸ், ஒரு ஜார். அந்த ஒரு ஜார் நமக்கு இதில் இல்லை. உங்கள் ஃபேமிலி நீடுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு அது தேவைப்படல, அதனால உங்களுக்கு வந்து ஜாடியாக் கொஞ்சம் விலை கூடையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் வாங்கும் போது 1000 சேஞ்ச் ஏதோ டிஃப்ரென்ஸ். ஓகே, ஸோ அந்த ஜாருக்கு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் காசு பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இதில் ஜூஸிங் ப்ளஸ்ன்னு ஒரு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு அட்டாச்மெண்ட் நமக்கு கொடுப்பாங்க. அதில் சிட்ரஸ் ஜூஸ் மட்டும் இதில் நம்ம போட்டுக்கலாம். அதாவது மோசம்பி, ஆரஞ்சு, லெமன் அந்த மாதிரி ஜூஸஸ் எல்லாம் போட்டுக்கலாம். வேறு பழங்க ஜூஸஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு இந்த ஜார் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் பண்ணுவேன். அது இல்லாமல் இதில் ஒரு மாஸ்டர் ஷெஃப் ஜார் கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு காமன் ஜாடியாக், ஜியானில் ரெண்டுமே உங்களுக்கு பெரிய மாஸ்டர் ஷெஃப் ஜார் கொடுப்பாங்க. அது ஃபுட் ப்ராசஸர். அதில் எல்லா விதமான காய்கறி, வெஜிடபிள்ஸ், கிரேட், கட்டிங், சாப்பிங் எல்லாமே பண்ணிக்கலாம். அது இல்லாமல் அதில் நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கலாம். ஸோ வேறு எதுவுமே டிஃப்ரென்ஸ் இல்லை. ஜாடியாக் அண்ட் ஜியானுக்கு ஒன்லி 1 ஜார் தான் டிஃப்ரென்ஸ். உங்களுக்கு அந்த 1 ஜார் ஜூஸர் ஜார் வேணும் அப்படின்னா நீங்கள் அது வாங்கிக்கலாம். இல்லைனா கண்ணு மூடிட்டு ஜியான் வாங்கிக்கலாம். எனக்கு இது பர்ஃபெக்டாக இருக்குது, பொருத்தமாக இருக்குது. ஒவ்வொரு காசு இதுக்கு செலவு பண்ணது எனக்கு ஒர்த் த மணின்னு தோடுது. மறுபடியும் சொல்கிறேன், ஜியான் ஜோடியாக்னு இல்லை, பிரீத்தி பிராண்டோட எனி மிக்சர் கிரைண்டர் நீங்கள் கண்ணு மூடிட்டு வாங்கலாம். இதோட இன்னும் ஹை வெர்ஷன் எல்லாம் கூட இருக்குது. ஸோ நம்ம பட்ஜெட்டுக்கு பொறுத்த மாதிரி நீங்கள் பிரீத்தி பிராண்ட் எதுனா, இது வந்து ஸ்பான்சர்ட் வீடியோ எல்லாம் கிடையாது. நான் எதுக்கு இவ்வளோ விழுந்து பேசுகிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. எதுக்குன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஒழுங்காக ஆனஸ்ட்டாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் வந்து ஆன்சர் பண்ணிகிட்ருக்கேன். எத்தனைக்கோ பிரீத்தி ஜியானோட டீட்டெயில்டு பாயிண்ட் பை பாயிண்ட், ஸ்டெப் பை ஸ்டெப், கம்ப்ளீட் யூசேஜ், டெமோ எல்லாமே, இதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், ப்ளஸஸ், மைனஸஸ், பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஒரு டீட்டெயில்டு ரிவ்யூ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ இதுவே ஒரு ரிவ்யூ மாதிரி ஆகிப்போச்சு. பட் ஸோ அந்த மாஸ்டர் ஷெஃப் ஜார், சிட்ரஸ் ஜூஸர் அதெல்லாம் உள்ளே இருக்குது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து புட்டு நான் ஒரு வீடியோ, நான் ஃபுல்லாக அது ரிவ்யூ வீடியோ நீங்கள் வேணும்னா அது பார்த்துக்கலாம். உங்களுக்கு 200% யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பிரீத்தியோட பிராண்ட் நீங்கள் வாங்கிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், இது ஒரு ஸ்பான்சர்ட் வீடியோ, ப்ரமோஷனல் வீடியோ கிடையவே கிடையாது. ஓகே, ஸோ எல்லா பாயிண்ட்ஸ் இதுலேயே நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ பிரீத்தி ஜியான் மிக்சர் கிரைண்டர் பாருங்கள், நான் எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்க பாருங்கள். 2.5 வருஷம் கிட்டத்தட்ட ஆகிருக்கு. பட் நேற்று வாங்கின மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எனி எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸுக்கு இது இருக்கட்டும், கிரைண்டர் இருக்கட்டும், இல்லை ஹேண்ட் பிளெண்டர் இருக்கட்டும், நான் யூஸ் பண்ண உடனே நான் வந்து ஒரு ரவுண்டு தொடச்சி வச்சுருவேன் இந்த வயரோடு சேர்த்து. ஏன்னா கண்டிப்பாக இங்கே அங்கங்கே இது பண்ண பாருங்கள், உள்ளெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஸோ சட்னி ரெடி. ஸோ அந்த மிக்சர் ஜார்லேயே தாளிச்சு கொட்டிட்டேன். சரி, நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் இல்லைங்களா, ஸ்பெஷலி கிச்சன் அப்ளையன்சஸ், சமையல் ரிலேட்டட் ஐட்டம்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம விளம்பரத்தில் பார்த்து நயன்தாரா, த்ரிஷா, இல்லை ஏமி ஜாக்சன் இவங்க எல்லாம் பிரீத்தி மிக்சர் ஜார் அப்படின்னு வந்தாக்கா நம்ம அதை பார்த்து வாங்குவோம். இல்லைன்றதுல அந்த கிளாமரை பார்த்து நம்மளும் அந்த கிளாமரஸ் மிக்சர் கிரைண்டர், கிளாமரஸ் ஹீரோயினை பார்த்து, மாடலை பார்த்து நம்ம வாங்கிடுவோம். பட் உண்மையாக சொல்லணும் அப்படின்னாக்கா நம்ம ரியல் லைஃப், ரியல் ஹோம் மேக்கர்ஸ், ஓகே, நம்ம ஹார்ட் ஏர்ன்டு காசு கொடுத்து சும்மா வாங்கிட மாட்டோம். 10 பேரை விசாரிப்போம், அதுக்கப்புறம் வந்து யோசிப்போம், அதுக்கப்புறம் நிறைய இப்போ தான் நமக்கு அந்த யூடியூப் லக்ஸரி எல்லாம் இருக்குது, அதில் ரிவ்யூஸ் பார்ப்போம், அமேசானில் போயிட்டு அதோட ரிவ்யூஸ் பார்ப்போம், அப்புறம் வந்து 4 கடை ஏறி இறங்குவோம், இதில் பெட்டர், அது பெட்டரா, அப்புறம் வெயிட் பண்ணுவோம், ஏதாவது சேல் வருதா, தீபாவளி டைம்ல வாங்கலாமா, பொங்கல் டைம்ல வாங்கலாமா அப்படின்னு. ஓகே, அது சின்ன ப்ராடக்டா இருக்கட்டும், இல்லை பெரிய ப்ராடக்டா இருக்கட்டும். பெரிய ப்ராடக்ட்னா இன்னும் நிறைய டைம் எடுத்துப்போம். ஸோ அப்படியெல்லாம் வாங்கிட்டு ஒரு பொருள் நல்லா இருக்கு அப்படின்னா அதை பத்தி கண்டிப்பா நம்ம சொல்லுவோம். 4 பேர்கிட்ட இல்லை இது நல்லா இருக்கு வாங்குங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவோம். இல்லை அது வேஸ்ட், அதுவே வாங்காதீங்க, ஒர்ஸ்ட், அது நான் தான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ரியல் ஹோம் மேக்கர்ஸ் ரிவ்யூ கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அது 100% நம்பலாம். ஸ்பெஷலி பெய்டு ப்ரமோஷன் இல்லைனாக்கா தாராளமாக நம்பலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் உங்கள் சாய்ஸ். ஸோ நான் யூடியூபர் இது பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, எனி யூடியூபர், ஓகே, அது பெய்டு ப்ரமோஷன் இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்பலாம். இப்போ நீங்கள் கேட்பீங்க, ஓ அப்போ நீங்கள் பெய்டு ப்ரமோஷன் இருந்தால் நம்பக்கூடாது, அப்படியெல்லாம் கிடையாது. எந்த யூடியூபரே பாருங்கள், மனசாட்சி இல்லாமல்
பெய்டு ப்ரமோஷன் இருக்கட்டும், பெய்டு ப்ரமோஷன் இல்லாமல் இருக்கட்டும், ஒரு 4 காசு சம்பாதிக்கிறதுக்கு பச்சை போய் பேச மாட்டாங்க. அந்த நம்பிக்கை வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லா யூடியூபர்ஸ் மேலேயே வைங்க. அதாவது ஒரு நியூட்ரல் ஃபீட்பேக் கொடுப்பாங்க வழியை பொய் சொல்லி காசு சம்பாதிக்கணுமே, ஒரு உதவாத ப்ராடக்ட்டு வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த நம்பிக்கை வந்து எப்பவுமே வைங்க. சட்னி நல்லா இருக்காடா? இட்லி சாஃப்டா இருக்காடா? இதுதான் என்னோட லஞ்ச். நான் நிறைய கறி லீவ்ஸ் வச்சு சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங்க்கு ஏதாவது ஸ்பெஷலாக டின்னர் சமைப்போம். ஸ்பெஷல்னா சிக்கன் கொஞ்சம் வாங்கிறத முந்தா நேற்று. ஸோ பாதி சிக்கன் அன்றைக்கி சமைச்ச பாதி ஃப்ரீசரில் போட்டேன். ஸோ இன்றைக்கி சிக்கன் பிரியாணி சமைக்கிற பிளான் இருக்குது. ஸோ குயிக்காக ஒரு பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன். யூஸ்வல் ப்ராசஸ் தான். நெய் எண்ணெய் சேர்த்தாச்சு, அதில் ஹோல் பிரியாணி ஸ்பைசஸ், அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெரிய ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக ஷாஹி ஜீரா சேர்த்துருக்கேன், பிரியாணி எல்லாம் சேர்த்தாச்சு, நட்சத்திர சோம்பு, அப்புறம் அந்த ஸ்டோன் ஃப்ளவர் வரோமே அது சேர்த்தாச்சு. கூடயே நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிற வெங்காயம் சேர்த்தாச்சு. இது வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா பேஸ்ட்டு இதுவும் சேர்த்துருவோம். இந்த எண்ணெயிலேயே நீங்கள் வந்து புதினா கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கலாம். நமக்கு பேட் லக் இன்னைக்கு புதினா கொத்தமல்லியே இல்லை. ஆக்சுவலி நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஆனால் எனக்கு தரவே இல்லை, ஸ்டாக்கில் இல்லைன்னு சொல்லிட்டு. உப்பு நம்ம வெங்காயம் கூடயே உப்பு சேர்த்து வதக்கிட்டோம். அப்போ தான் நல்லா வதங்கும் வெங்காயம். சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, தனி மிளகாய் தூள், பிளேன் ரெட் சில்லி பவுடர். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன், இது ஆப்ஷனல் தான். இப்போ அரைச்ச தக்காளி பியூரே சேர்த்துப்போம். ஸோ கல்லுப்பு தான் சேர்த்துட்டு இருக்கேன். பிரியாணிக்கு நான் எப்பவுமே பொதுவாக கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துப்பேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது சிக்கனை சேர்த்துப்போம். ஆஹா, நமக்கு லக்கு. ஒரு டவுட்டில் இந்த டப்பா ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஏன்னா கொத்தமல்லி கொஞ்சம் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ கொத்தமல்லி நம்ம ஃப்ரிட்ஜில் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா, கட் பண்ணி சேர்த்துக்காம மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி பண்ணி சேர்த்துக்க போகிறேன். அப்படியே கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ பேஸ்ட் பண்ணி சேர்த்துருக்கா கொஞ்சம் ஃப்ளேவர் அதிகமாக கிடைக்கும் நமக்கு. ஸோ நம்ம கொத்தமல்லியும் அரைச்சிட்டோம். ஸோ அதை பாருங்கள், நமக்கு கொத்தமல்லி பேஸ்ட்டு. பிரியாணிக்கு எனக்கு பர்சனலாக வந்து கொத்தமல்லி இல்லைனாக்கா கூட ஓகே, புதினா கண்டிப்பாக இருக்கணும். பட் புதினா இல்லைன்னா எனக்கு வந்து பிரியாணி இன்கம்ப்ளீட் மாதிரி இருக்குது. சிக்கன் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஃப்ரை பண்ணி விடுவோம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். கறி லைட்டாக செக் பண்ணி பார்த்தேன், நல்லா வெந்திருக்கு, ஆல்மோஸ்ட் வெந்திருக்கு. நிறைய போன்லெஸ் பீசஸ் இருக்கிறதுனால இது சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இப்போ வந்து அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்தாச்சு. சீரக சம்பா ரைஸ், ஆஸ் யூஸ்வல் நம்ம சீரக சம்பா ரைஸ் கிட்டத்தட்ட 20-30 நிமிஷத்துக்கு ஊறி இருக்கு. யூஸ்வலாக நான் தண்ணி சேர்த்துட்டு கொதி வரும்போது தான் ரைஸ் சேர்த்துப்பேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உல்ட்டா. நல்லா கிளறி விட்டாச்சு. ஆக்சுவலி அரிசியை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணணும், அப்போ தான் குழையாமல் வரும். இது அந்த அளவுக்கு நான் ஃப்ரை எல்லாம் பண்ணலை, ஜஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். தண்ணி சேர்த்தாச்சு. லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துப்போம். ஒரே விசில் வைக்க போகிறோம். அமேசானில் ஒரு எலக்ட்ரிக்கல் ஹீட் பேக் ஒன்று வாங்கினேன். இது ஆனால் வந்து ரிட்டர்ன் பண்ணணும். ஏன்னா இது பாருங்கள், உள்ள காலியாக இருக்குது. உள்ளே ஏதாவது சிலிகான் பவுச், ஏதாவது லிக்விட் பவுச் இருந்ததுன்னா சூடாகிறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாக்கெட்டில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ப்ளக் பண்ணி ஆன் பண்ணோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக் ஹீட் ஆகும். பட் ஹீட் ஆகிறதுக்கு எந்த மீடியமே இல்லை. ஸோ இது எப்படி ஹீட் ஆகும்? ஜஸ்ட் இது ஒரு துணி பவுச், சாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரு பாக்கெட் பவுச் மாதிரி இருக்குது. இது துணி பேக் மாதிரி இருக்குது, உள்ளே வந்து காலியாக இருக்குது. ஸோ இது வந்து நான் ரிட்டர்ன் பண்ண போகிறேன். ஸோ இது விலை வந்து $2.99. ஸோ இது படிச்சுட்டு இருக்க பார்த்தீங்கன்னா, இது சூதிங் ஹாட் பேக், ஹீட்டிங் பேட், ஹீட் பவுச், ஹாட் வாட்டர் பாட்டில் பேக் அப்படியெல்லாம் எழுதிருக்கு. எலக்ட்ரிக் ஹாட் வாட்டர் பேக். ஒரு வேளை நம்ம ஹாட் வாட்டர் பண்ணி இது உள்ளே வச்சிடணுமா, இல்லை தண்ணி பேக் ஃபில் பண்ணி இது உள்ளே வச்சாக்கா ஆட்டோமேட்டிக் ஹீட் ஆகிடுமோ? ஸோ நம்ம தான் தண்ணி பேக் உள்ளே வைக்கணும். ஸோ ஜஸ்ட்டு ஒரு பவுச்சு வித் ஹீட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க போல். பட் எனிவே எனக்கு வந்து ஃபுல்லாக ப்ராப்பர் எலக்ட்ரிக் பேக் வித் இந்த பவுச் வேணும். ஸோ இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இதனால் நான் ரிட்டர்ன் பண்ண போகிறேன். இன்னொரு ப்ராடக்ட் இதுவும் இன்றைக்கி வந்துச்சு. ஸோ இதுவும் வாபஸ் பண்ணணும். இது என்னென்னா, வீட்டில் போடுறதுக்கு செப்பல்,
சைஸ் சின்னதாக இருக்குது. ஸோ என்னன்னா வீட்டில் தர வந்து ரொம்ப சில்லனா இருக்கும். ஸோ ஸ்லிப்பர்ஸ் போட்டே ஆகணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம சிக்கன் பிரியாணி ரெடி. ஒரு விசில் வைக்கலான்னு பார்த்தா விசிலே வரல. அதுக்கப்புறம் நானும் அடுப்பு பார்த்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த குக்கரில் எப்பவுமே இதுதான் பிரச்சனை, விசில் அவ்வளோ ஈஸியாக வராது. அப்புறம் எனக்கு பயம் எடுத்துக்கோ, ஐயோ கொலை ஆகி போச்சுன்னா. பாருங்கள் இப்போயும் பதம் வந்து இன்னும் கூட பெட்டராக வந்திருக்கலாம். பட் ஓகே, அட்லீஸ்ட் குழையாமல் வந்திருக்கு பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும், மாய்ஸ்சரெல்லாம் மேலே நிற்கும். ஸோ நல்லா உள்ளே மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ டேஸ்ட்டும் பரவாயில்ல, சுமாராக வந்திருக்கு. ரொம்ப எல்லாம் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. இது என்னன்னா இந்த சிக்கன் பீசஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் போன்லெஸ், அதில் எலும்போ இல்லை தோலோ இல்லை ஒன்றுமே இல்லை, லீன் மீட். ஸோ மொத்தத்தில் ஒரு சுமாரான ஒரு நல்ல வீட்டில் செஞ்ச குக்கர் பிரியாணி, இன்ஸ்டன்ட் ஈஸி குயிக் குக்கர் பிரியாணி. இதுதான் நம்மளோட ரிபப்ளிக் டே ஸ்பெஷல். ஸோ இந்த வீடியோ இங்கே முடிப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பை, குட் நைட். எப்படி இருக்கு டேஸ்ட்? நல்லா இருக்கா? ஸோ பிஹான் நல்லா இருக்குன்னு சொன்னால் நல்லா இருக்கு.